Hi students, I am Gopinath, 11th Max, exercise 7.4, question number 3. Identify the singular and non-singular matrices. So, here 3 subdivision questions. So, here is the matrix, singular matrix, and non-singular matrix. Here singular matrix and non-singular matrix. Singular matrix, so, the question is, you determine to apply, answer 0 is singular matrices. 0 varama number is a non-singular matrices. That is a not equal to 0. So, first question subdivision 1 எடுத்துக்கறோம் so subdivision 1 ல பாத்தீங்கனா இதுக்கு determinant apply பண்றீங்க so கொடுத்த questionக்கு determinant apply பண்றப்போ determinant of a is equal to இந்த matrix இன் name கொடுத்துறேன் a னு கொடுத்துறேன் இந்த determinant of a னு என்ட்ரி பண்றப்போ determinant bracket என்ட்ரி பண்றேன் so first row 1 2 3 second row 4 5 6 and third row 7 8 9 so இதுக்கு determinant apply பண்றீங்க so determinant apply பண்றப்போ நம்ம சிம்பிள் தெரியும் it is a plus minus and plus so first answer is row 1 which expand pandren r1 po pathina 1 the 1 oda row yum column vetren appo remain agadikum pathina 5 6 8 9 and next pathina symbol minus and the 2 eduthukuren so 2 oda row column vittitam remain enna irukum pathina 4 6 7 9 and next pathina plus 3 so in the 3 oda row um column vetren remaining pathina idella 4 5 7 8 nu varum so idhukku determinant value kandupidicha oda answer vandrum so 1 in 10 first in the side multiply panunga 5 9s are namakku 45 nu varum so 45 minus 8 6 are 48 so minus 2 in 10 idha multiply pandrappo 4 9s are 36 inga middle la minus fixed so 7 6 are 42 next plus 3 into next pathina 4 into 8 ee rendu thimattle pannunga so 4 into 8 32 next 7 5 are minus 35 next pathina equal to 1 into 45 minus 8 minus 3 nu varum and minus 2 into 36 minus 42 minus 6 plus 3 into 32 minus 35 minus 3 next pathina 1 into 3 minus 3 and minus minus plus 6 2 6 are 12 nu kadaikum and plus into minus minus 9 so total pathina minus 3 minus 9 minus 12 that is plus 12 varudhu therefore answer 0 aayiduchu therefore it is a determinant of a is equal to 0 nu kadaikudhu so 0 vandadnala so given matrix pathina singular matrix therefore it is singular matrix idhila subdivision 2 subdivision 2 பண்ண given question ல இதுவும் 3 row 3 columns so இதுக்கு matrix நம்ம ஏற்கனவே b a னு கொடுத்ததனால இதுக்கு matrix b னு கொடுத்துக்கறேன் so இதுக்கு determinant of b னு எடுத்துக்கறேன் so இதுல கொடுத்தது first row பாத்தீங்கன்னா so 2 minus 3 5 and second row 6 0 4 and third row 1 5 minus 7 so இதுக்கு determinant value கண்டுபிடிக்கறீங்க so பாத்தீங்கன்னா again இது symbol plus இது minus இது plus first 2 எடுத்துங்க so 2 ஓட row உம் column விட்டுறேன் so remaining என்ன இருக்கும் பாத்தீங்கன்னா determinant of 0 4 and 5 minus 7 already இங்க ஒரு minus so இங்க element ஒரு minus so minus minus plus ஆயிடும் so plus 3 so இந்த 3 ஓட row உம் column விட்டுறேன் remaining பாத்தீங்கன்னா 6 4 and 1 minus 7 வரும் next பாத்தீங்கன்னா plus 5 so in the plus 5 oda the row column vittalam remaining pathina 6 0 and 1 5 nu kadaikum so idoda determinant value pathina so 2 into so nam atle pannunga in the side that is 0 into 7 0 so middle minus fixed 5 4 are 20 nu kadaikum plus 3 into so idha atle pandrappo 6 7 are minus 42 nu varum next pathina 1 4 are minus 4 and plus 5 into இதில் 6 5 are 30 minus 0 1 into 0 0 இப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா 2 into 0 minus 20 minus 20 வரும் ஸோ இந்த இடத்துல plus 3 into minus 42 minus 4 minus 46 next plus 5 into 30 minus 0 30 இதை மட்டும் பண்ணால் ஆன்சர் தெரிஞ்சிடும் ஸோ 2 into minus 20 minus 40 plus into minus minus ஸோ 3 into 46 மட்டும் பண்ணுற பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 138 னு வரும் நெக்ஸ்ட் 5 இன்ட்டு 30 மட்டிலே பண்ணுறப்போ 150 ஸோ டோட்டலாக மைனஸ் 40 மைனஸ் 138 ஸோ ஆட் பண்ணுறப்போ நம்ம கிடைக்கிற ஆன்சர் மைனஸ் 178 வரும் ப்ளஸ் 150
சோ ரெண்டுத்தையும் மைனஸ் பண்றப்போ -170 இருந்து +150 மைனஸ் பண்றப்போ கிடைக்கிற ஆன்சர் -28 னு வரும். சோ சம் ஜீரோ ஆகல, தட் இஸ் நாட் ஈக்குவல் டு ஜீரோ. தட் இஸ் என்னன்னா டிடர்மினன்ட் ஆஃப் பி நாட் ஈக்குவல் டு ஜீரோ, தேர்ஃபோர் இட் இஸ் நான் சிங்குலர் மேட்ரிக்ஸ்னு அர்த்தம். இது நான் சிங்குலர் மேட்ரிக்ஸ். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா சப்டிவிஷன் த்ரீ. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டிடர்மினா சி இஸ் ஈக்குவல் டு, ஸோ தேர்ட் சப்டிவிஷன் டிடர்மினாக மாற்றிக்கிட்டேன். ஸோ இதுக்கு வேல்யூ கண்டுபிடிக்கும் போது சிங்குலராக நான் சிங்குலராக கண்டுபிடிச்சிடலாம். ஸோ ஃபஸ்ட் என்ன செய்யுங்க, ஸோ ஜீரோ, ஸோ ஜீரோவோட இந்த ஜீரோவோட ரோ காலம் விட்டுடலாம். ஸோ இங்கே ஜீரோ ஃபைவ் அண்டு -5 ஜீரோன்னு வரும். ஸோ நம்ம சிம்பிள் தெரியும், இட் இஸ் எ ப்ளஸ், இது மைனஸ் இன்ட்டு ப்ளஸ். சரி நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மைனஸ் ஆஃப் ஏ மைனஸ் பி, இந்த ஏ மைனஸ் பியோட ரோவும் காலம் விட்டுடலாம். ரிமைனிங் என்ன இருக்கும் பார்த்தீங்கன்னா பி மைனஸ் ஏ ஃபைவ் அண்டு மைனஸ் கே ஜீரோ. நெக்ஸ்ட்டு ப்ளஸ் கே, ஸோ இந்த கேவோட கரஸ்பாண்டிங் இந்த கேவோட ரோவும் காலம் விட்டுடுறேன். ரிமைனிங் பார்த்தீங்கன்னா டிடர்மினட் ஆஃப் பி மைனஸ் ஏ ஜீரோ அண்டு மைனஸ் கே மைனஸ் ஃபைவ்னு வரும். சரி இப்போ பார்த்தீங்கன்னா ஸோ இங்கே ஆன்சர் கிடைக்கும், பட் வெளியே ஜீரோ இருக்கிறதுனால எனிதிங் ஆன்சர் ஜீரோ ஆகிடும். இது விட்டுடலாம் ஜீரோ. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மைனஸ் ஆஃப் ஏ மைனஸ் பி, நெக்ஸ்ட்டு இது டிடர்மினன்ட் வேல்யூ கண்டுபிடிங்க. ஸோ ஜீரோ இன்ட்டு பி மைனஸ் ஏ ஜீரோ ஆகிடும். இங்கே மிடில் மைனஸ் ஃபிக்ஸட் அண்ட் ஃபைவ் இன்ட்டு கே மைனஸ் ஃபைவ் கே, ஆல்ரெடி இங்கே மைனஸ் இருக்கிறதுனால ப்ளஸ் ஃபைவ் கேன்னு வந்துடும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ப்ளஸ் கே இன்ட்டு, இதை மல்டிப்ளை பண்ணுங்க. ஸோ மல்டிப்ளை பண்ணுறப்போ ஃபைவ் இன்ட்டு பி தட் இஸ் மைனஸ் ஃபைவ் பின்னு வரும். நெக்ஸ்ட் இங்கே ஒரு மைனஸ் மைனஸ் ப்ளஸ் தட் இஸ் ப்ளஸ் ஃபைவ் ஏன் வரும். ஸோ இங்கே கே இன்ட்டு ஜீரோ ஜீரோ. ஸோ அதை விட்டுடலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஈக்குவல் டு ஜீரோ விட்டுடலாம். இதை மைனஸை உள்ளே மல்டிப்ளை பண்ணுறேன். ஸோ மைனஸ் ஏ ப்ளஸ் பின்னு வந்துடும். ஜீரோ ப்ளஸ் ஃபைவ் கே ஃபைவ் கே, நெக்ஸ்ட்டு ப்ளஸ் கே, இரண்டையும் எதுவும் பண்ண முடியாது. ஸோ வேரியபிள்ஸ் வேறு வேறு இருக்குது, ஸோ அப்படி எழுதிக்கலாம் மைனஸ் ஃபைவ் பி ப்ளஸ் ஃபைவ் ஏ. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இதை மல்டிப் பண்ணுங்கள். ஸோ இதால் மல்டிப் பண்ணுறப்போ என்ன கிடைக்கும், தட் இஸ் மைனஸ் ஃபைவ் ஏ கேன்னு கிடைக்கும். இதால் மல்டிப் பண்ணுறப்போ ப்ளஸ் ஃபைவ் பி கேன்னு கிடைக்கும். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இதை இது இன்ட்டு பண்ணுங்கள். ஸோ ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் தட் இஸ் மைனஸ் ஃபைவ் பி கேன்னு கிடைக்கும். ஸோ இதால் இன்ட்டு பண்ணுறப்போ இது ப்ளஸ் ஃபைவ் ஏ கேன்னு கிடைக்கும். இப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா இதோட வேல்யூ மைனஸ் ஃபைவ் ஏ கே ப்ளஸ் ஃபைவ் ஏ கே கேன்சல் ஆகிடுச்சு, ப்ளஸ் ஃபைவ் பி கே மைனஸ் ஃபைவ் பி கே கேன்சல் ஆகிடுச்சு. அப்போட வேல்யூ ஜீரோ கிடச்சிக்குது. தட் இஸ் டிடர்மினன்ட் ஆஃப் சி இஸ் ஈக்குவல் டு ஜீரோன்னு கிடச்சிக்குது. ஸோ அப்போ தே ஃபோர் பார்த்தீங்கன்னா இட் இஸ் என்னது, இஸ் எ சிங்குலர் மேட்ரிக்ஸ். ஸோ இப்போ இதுலேருந்து பார்த்தீங்கன்னா டிடர்மெண்ட் வேல்யூ ஜீரோ கிடச்சின்னா சிங்குலர் மேட்ரிக்ஸ், ஜீரோ கிடைக்காம ஏதாவது நம்பர்ஸ் கிடச்சிதுன்னா இட் இஸ் எ நான் சிங்குலர் மேட்ரிக்ஸ்னு அர்த்தம்.